இந்த நீர்வீழ்ச்சியோட கீழ்ப்பகுதிக்கு நம்ம போகிறோங்க. 400 மீட்டர்ஸ் கீழே போகணுமா. போனால் அருவியோட அடிப்பகுதிக்கு போகலாம். 5 மணி வரைக்கும் தான் பெர்மிஷன். வாங்க போகலாம். ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்மளும் அவங்க நீட்டாக வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணவங்க. வர்றவங்க பிளாஸ்டிக் கழிவுகளையோ வேறு கழிவுகளையோ போடாமல் இருக்கணும். இயற்கை எண்ணெயை பாதுகாக்கணுங்க. கரடு முரடான பிளேஸு. இந்த மாதிரி கல் போட்டு நம்ம நடக்கிறதுக்கு வசதியாக போட்டு வச்சுருக்காங்க. தாழ்வாக போகிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். மேலே ஏறி வரும்போது செங்குத்தாக தான் இருக்கும். குருவாயூரப்போ நம்ம மனசில் நினச்சுட்டே போகலாம். ரெண்டு சைடும் மரம் செடி கொடி பசுமை சூழ நீர்வீழ்ச்சியோட அடிப்பாகத்தை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடிவாரத்தில் அந்த ஃபால்ஸோட நீர்வீழ்ச்சியோட அடிவாரத்துக்கிட்ட நிற்கிறோம். எப்படி புகை மேகமூட்டம் மாதிரி தண்ணி வருதுன்னு பாருங்கள். சத்தத்தை கேளுங்க, எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக அடிக்குதுன்னு. இதுதான் பாகுபலி நீர்வீழ்ச்சிங்க. பாகுபலி படத்தில் காட்டுவாங்க இல்லையா, அந்த நீர்வீழ்ச்சி தான். நேயர்களே பாருங்கள், இந்த இடத்துல ஃபால்ஸோட நீர்வீழ்ச்சி தண்ணி விழறதுக்கு ரெயின்போ தெரியுது பாருங்கள். சூப்பராக தெரியுது பாருங்கள் ரெயின்போ. வாவ், தெரியுதா நேயர்களே? பாருங்கள், மழைக்கு இல்லை, தண்ணி வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து விழறதுக்கு கூட ரெயின்போ வரும் போல். வாவ், 3 கலர் தெரியுது எனக்கு, ஆரஞ்சு எல்லோ ப்ளூ. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே என்னால் எடுக்க முடியும்னு தெரில. தண்ணி ஃபுல்லாக ட்ராப்லெட்ஸ் மேலே விழுறது. அடிபாகத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், தண்ணி மலை மாதிரி கொட்டுறது நம்ம மேலே. சாரல் மழை நம்ம மேலே பொழிகிற மாதிரி அந்த ட்ராப்லெட்ஸ் எல்லாம் விழுறது. பாருங்கள், புகை எப்படி பறக்கிற மாதிரி, புகை பறக்கிற மாதிரி தண்ணி பறக்கிறது. வாவ் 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 வாவ். நயாகரா, இந்தியாவோட நயாகரா. பாருங்கள், திரும்பவும் வானவில் ரெயின்போ சூப்பராக தெரியுது பாருங்கள். இந்த தடவை ரொம்ப அழகான வானவில். வாவ், இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டோன்னா நம்மளால் கேமராவை ஹேண்டில் பண்ண முடியாது, தண்ணி விழ ஆரம்பிச்சிடும். இப்போவே தண்ணி பயங்கரமாக விழுறது. நீங்கள் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் தண்ணியில் நின்று என்ஜாய் பண்ணுறேன். பை ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் பார்க்கலாம். எனக்கு ஏதோ மேகத்திலேருந்து டைரெக்டாக தண்ணி கொட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங்க. பாருங்கள் என்ன சவுண்டு. கொஞ்ச நேரம் நான் வீடியோ எடுத்தால் கூட இங்கே பாருங்கள், அடுத்த ட்ராப்லெட்ஸ் வர்றதுக்குள்ளே நான் பேசி வைக்கணும், இல்லாட்டி மொபைல் காலி. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக வர்றதுன்னு சொல்லிட்டு. வாவ், இவ்வளோ கிட்டத்தில் அதிராப்பள்ளி ஃபால்ஸை பார்க்குறோம். என்ன பிரம்மாண்டங்க பாகுபலி ஃபால்ஸ். எங்கேயுமே எதுவுமே நம்மளுக்கு தெரியலைங்க, அந்த அளவுக்கு வாட்டர் ட்ராப்லெட்ஸ். இங்கே பாருங்கள், தரையில் வானவில். வானவில் இங்கே அங்கே இல்லை, எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு வானவில் தெரியுது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வானவில். மை காட், என்ன பியூட்டிங்க. யாரையும் பக்கத்தில் கூட போவிடலைங்க, டைட் செக்யூரிட்டி. குளிக்கெல்லாம் முடியாது. நம்ம இங்கே நின்னாலே அந்த தண்ணி ட்ராப்லெட்ஸ்லேயே வந்து குளிச்சுருவோம்.
அவ்வளோ தண்ணி வந்து விழறது மேலே. இந்த அளவுக்கு இயற்கை எழில் கொஞ்சம் மலை, அருவி. கண்டிப்பாக இங்கேயும் சித்தர்கள் வாழ்ந்திருப்பாங்கங்க. என்ன சித்தர்கள்ன்றத தேடி பார்ப்போம். இங்கே பாருங்கள், பூமாரி மாதிரி பொழியிறது. மேலே இருக்கும்போது இந்தளவுக்கு கோஸ்ட்ஃபுல்லாக வருமா அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு வருது பாருங்கள். 2 நாள் முன்னாடி வரைக்கும் பெர்மிஷன் இல்லைங்க இங்கே வர்றதுக்கு. இன்றைக்கி குருவாயூரப்பன் அருளால் நம்மளுக்கு பெர்மிஷன் அலோவ் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட்டில். நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறோம். அடர்ந்த காடுங்க சுற்றி. செக்யூரிட்டி இருக்கார் பாருங்க. மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஃபால்ஸ் இன் இந்தியா. இந்தியாவோட நயக்ரா நீர்வீழ்ச்சி. குருவாயூர் வர்ற எல்லாருக்கும் இந்த பம்பர் லாட்ரி கண்டிப்பாக கிடைக்கும். அங்கேருந்து இங்கே நம்ம மேலே தண்ணி தெறிக்குதுங்க, ட்ராப்லெட்ஸ். இங்கே பாருங்க, புகை பறக்கிறது தண்ணி. ரொம்ப அழகான இயற்கை எழில் கொஞ்சம் பகுதி ஆதிராப்பள்ளி. திரிஷூரில் இருந்து 50 கிலோமீட்டர். திரிஷூரில் இருந்து சாலக்குடி வந்து, சாலக்குடியிலேருந்து ஆதிராப்பள்ளி. பஸ்ஸஸ் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. ரொம்ப பேக்கெட் ஃப்ரெண்ட்லி, பட் எக்ஸலண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அங்கே வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு இன்னும் அதை விட மெயின் பிக்சர் பார்க்குறதுக்காக இந்த வழியாக நம்ம நடந்து போகிறோங்க. பாத்வேவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குருவாயூரப்பனை பார்த்துட்டு இங்கே வந்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு. குருவாயூரில் தான் நம்மளுக்கு கேமரா அலௌடு கிடையாது, மொபைல் அலௌடு கிடையாது. இங்கே வி கேன் என்ஜாய் அவர் ஷூட்டிங் அண்ட் அவர் ஹாலிடே கிளைமேட் எல்லாம். ஃபஸ்ட்டு மேடாக ஏறி வந்தோம், இப்போ இறக்கமாக இருக்குது. இங்கே இந்த ஆதிராப்பள்ளி ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 50 rupees பெர் ஹெட் அடல்ட்ஸ்க்கு. நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். பஸ் சார்ஜஸ் ரொம்ப சீப்பாக தான் இருந்தது. நிறைய பெரிய நம்ம அந்த குற்றாலத்துக்கு இருக்க மாதிரியெல்லாம் கூட்டம் இல்லை. ஹார்ட்லி 1/2 கிலோமீட்டருங்க. 400 மீட்டர்னு என்ட்ரன்ஸில் சொன்னாங்க. ரீச் ஆகிட்டோம். பியூட்டிஃபுல்லான வாட்டர் ஃபால்ஸ். இங்கேருந்து தான் தண்ணி அந்த ஃபால்ஸில் போய் விழுறது. அந்த ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புகையோட தண்ணி மாதிரியே விழலை, புகை மாதிரி விழுந்தது. இங்கே பார்த்துருங்க, அந்தளவுக்கு ஃபோர்ஸாக நம்மளுக்கு தெரியலை. நல்ல செல்ல குழந்தையாட்டம் காமாக போகிறது பாருங்கள் தண்ணி. சத்தம் பாருங்கள். வாவ், செம சில்லான கிளைமேட்டு, சூப்பராக இருக்குங்க. தூரத்தில் இருந்து பார்த்தோம் நேயர்களே. இப்போ பாருங்கள், பக்கத்தில் இருந்து இந்த தண்ணி இப்படி தான் வர்றது. நீங்கள் பாருங்கள், இங்கேருந்து வந்து கொட்டுறது. அங்கே தூரத்துலேருந்து பார்த்தோம், இங்கே பாருங்கள் புகை தான் தெரியுது. வா, நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு நீர்வீழ்ச்சியா? கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணுங்க. இயற்கை எழில் கொஞ்சம் மழைகளுக்கு முன்னாடி மேகக்கூட்டம் போல் தண்ணி போய் விழறது. செம்ம அழகுங்க. குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணல, பார்த்து இயற்கையை ரசிக்கலாம்.